உருவாக்கி உருவாக்கி எனையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. எங்கும் நிறைந்தோனே எல்லை இலாதானே, எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே. நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய். உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய், உனை உணரும் அறிவை என்னுள்ளருள்வாய். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும். பிரம்மனிடம் பிறப்பு கடிதம் கொடுத்து வந்த எங்களின் பட்டுக்குட்டியே, பாப்புக்கும் பட்டுக்கும் அழகாய் ஆரோக்கியமாய் பிறந்த எங்களுக்கு நட்டுக்குட்டியே, நீங்கள் எனக்கு மருமகள் அல்ல, நீங்களே எனக்கு முதல் மகள். இனிமேல் என்ன ஒரே கொண்டாட்டம் தான். இப்படி ஒரு 4 வரி கவிதையை சொல்லிதான் அக்காவுக்கும் மாமாவுக்கும் அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு நாம சொன்னோம். ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்கு, ரொம்ப ஆசையா இருக்கு. ரொம்ப பாப்பா பிறந்து இப்போ 1 year ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரம் இந்த 1 year எனக்கு ஃபுல்லாக ஹாப்பினஸ். இந்த 1 year யார் எனக்கு எவ்வளோ ஹாப்பினஸ் கொடுத்துருக்காங்க எனக்கு தெரியல. ஆனால் இவங்க கொடுத்த ஹாப்பினஸ் கொடுக்குற லவ் யாருக்கும் தர முடியாது. ஸோ என்னோட ஹோல் லவ்வுமே இவ தான் நினைக்கிறேன். என்னோட ஹோல் ஹாப்பினஸ்மே இவ தான். என்ன சொல்றது, எல்லாமே இவ தான். ஹாப்பி பர்த்டே அனிலகுட்டி. அக்கா பொண்ணுனாலே ரொம்ப ஸ்பெஷல் தான். ஃபர்ஸ்ட் நான் அதை விஷ் பண்ணிக்கிறவங்க, அதுவும் ஃபர்ஸ்ட் பொண்ணு குழந்தைன்னா எங்களுடைய சுகையினும் மோதிரமும் கிடைச்சது வரப்பிரசாதம். அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறகு அது இன்னைக்கு 1 year கூட இருந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்க்க வளமுடன். எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 30 வருஷம் ஆச்சு. இந்த 30 வருஷம் வாழ்க்கையில நாங்கள் எங்கள் பையனை எப்படி ஒரு குழந்தையா வளர்த்து இவ்வளோ தூரம் மேலே பெருக்கி கொண்டு வந்தோமோ, அதே மாதிரி இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் பேத்தி வளர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே சமயம் நம்ம பார்த்த குழந்தைங்களுக்கு இப்போ இன்னொரு குழந்தை பிறந்து வளர்றது அதை விட சந்தோஷம். அது எங்கள் வீட்டில் பெண் வாரிசே கிடையாது. அது எங்களுக்கு பெண் வாரிசு பிறந்திருக்கிறது ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கை வளர்ந்து எங்களுக்கு எப்பவுமே பேரனுங்களா இருந்தாலும் சரி, பேத்திகளா இருந்தாலும் சரி, என்னுடைய ஹஸ்பண்டுக்கு மேலே மேலே உயரணும். அது விண்வெளி ஆராய்ச்சியெல்லாம் போய் பண்ணி குழந்தைங்க வளர்ந்து ஒரு ஆராய்ச்சியாளராக வரணும் அப்படிங்கிறது பெரிய விருப்பம். இந்த டெக்கரேஷனுக்கெல்லாம் கூட கேட்டுட்டே இருந்தாரு. இன்விடேஷனில் போட்டிருக்க மாதிரியே நீங்கள் டெக்கரேஷனும் பண்ணியிருக்காங்க, பிள்ளைங்க அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. அது எங்களுக்கு பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம்.
பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.